ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபாசில் ஹெல்த் கேர். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேயர்ஸ் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுக்கு தும்மல். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு தும்மல் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மூக்கில் ஒரு தூசு பட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு பாக்டீரியாட்ட ஏதாவது பட்டாலோ நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்டமின் அதிகமாக வெளிப்படுறதை தான் நம்ம தும்மல்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வர தும்மல் பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியமானது. அதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சி மூஞ்சி கழுவும் போதோ அல்லது பத்தி வாசனைக்கோ அல்லது நல்ல மலரோட வாசனைக்கோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூக்கில் தொடர்ச்சியாக அடுக்கு தும்மல் வரும். அதாவது 5 வாட்டி 10 வாட்டி, சிலருக்கு 30-40 வாட்டி கூட வரும். அந்த மாதிரி அடுக்கு தும்மல் வருது உடலுக்கு ஆரோக்கியமாக அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா கிடையாது. இந்த அடுக்கு தும்மல் எதை குறிப்பிடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வாமை, அதாவது அலர்ஜிக்கை குறிப்பிடுது. இந்த அலர்ஜி எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய சூடு தன்மை அதிகமாகிறதுனால அலர்ஜிக்கு உருவாகுது. இந்த அலர்ஜியை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அலர்ஜி கண்டிஷன் நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை சீர்படுத்தணும், அதாவது இம்யூன் மாடுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கட்டாயம் பண்ணணும். அதுக்காக நோய் எதிர்ப்பாற்றலை அப்படியே அழுத்தி வச்சுக்கிறதுங்கிறது கிடையாது. அப்படி வச்சுருக்கப்போ சில மருந்து மாத்திரைகள்லாம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அப்படியே அமுக்கிறதுனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலாகவே ஏதாவது ஒரு தூசியோ கிருமியோ படும்போது நமக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வராமலே போயிடும். இது பார்த்தீங்கன்னா தன்னோட வேலையை கரெக்டாக பண்ணணும். அதாவது எப்படின்னா, உடம்புக்கு கேடு வரக்கூடிய நேரத்தில் மட்டும் அது வேலை செய்கிற மாதிரி, மற்ற நேரங்கள் அமைதியாக இருக்கிற மாதிரி மாற்றுவது தான் இம்யூன் மாடுலேஷன் சொல்லி சொல்கிறோம். இப்போ இதை நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உணவு முறைகளை மாற்றத்தை ஏற்படுத்தணும். உணவு முறை பார்த்தீங்கன்னா எல்லா நோய்க்கும் அடிப்படையான ஒரு தேவையாக இருக்குது. உணவு முறைகள் சரியாக இல்லைன்னா எப்பேற்பட்ட நோயும் நமக்கு வரும். உணவு முறைகள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வராது. இந்த நிலையில் நமக்கு அடுப்பு தும்மல் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் சீராக இல்லை. இப்போ இதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீர் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கூடாது. இப்போது நீர் காய்கறிகள்னால் என்னென்ன காய்கறிகள்லாம் நீர் காய்கறிகள்னு சொல்லி பார்த்தோம்னா, அறுத்தா உள்ளுக்குள்ளே தண்ணி வரக்கூடியது, அதாவது புடலங்காய், வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள். இப்போது இது கோடை காலமாக இருக்குது, அதாவது சம்மர் சீசன் அப்படின்னா இந்த நீர் காய்கறிகள் எடுத்துக்கிட்டால் தான் உடம்பு சூடு துணியும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணால், இது கூட இந்த பித்தத்தை குறைக்கக்கூடிய இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகுத்தூள் இந்த மாதிரி பொருளை சேர்த்து சமைக்கணும். இப்போ அடுத்து பார்த்தோம்னா குளிர்பானங்கள், அதாவது கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி குளிரான அரித்தங்களை நம்ம சேர்த்திக்கக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இனிப்பு சேர்த்திக்கிறத குறைச்சிக்கணும். இனிப்பு சேர்க்காமல் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இனிப்புனா வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணுறது குறைச்சிக்கணும். வெள்ளை சர்க்கரைக்கு பதில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பனங்கருப்பட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் காரமான உணவு சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா மிளகாய் வட்டலுக்கு பதிலாக மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மிளகுத்தூள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடம்புல ஹிஸ்டமின் அதிகமாக வெளியே வரக்கூடியனால தான் நம்ம தும்மல் ஏற்படுது. இப்போ இந்த மிளகு என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை கட்டுப்படுத்தும். இந்த அடுக்கு தும்மல் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னா, இரவு நேர தூக்கத்தை குறைக்காமல் எடுத்துக்கணும். அதாவது ஒரு 6லேருந்து 7 மணி நேரமாவது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கணும். அப்படி இரவு நேரத்தில் நல்ல தூக்கத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கில் நீர் கோர்க்கிறது அதெல்லாம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொன்ன கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சொன்ன ஹோம் ரெமிடிஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு இதை பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம பிளாகோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் படித்து பார்க்கலாம். தேங்க்யூ.